கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. அப்படி உலகம் ஃபுல்லா நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது பகுதிகளா வீடியோ பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல 10 விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு சாதாரண பென்சிலால 35 மைல் வரைக்கும் கோடு வரையலாம். இல்லனா சுமாரா 50,000 ஆங்கில வார்த்தைகளை எழுதலாம். கழுதையோட கண்கள் அதோட 4 கால்களையும் ஒரே நேரத்துல பாக்குறபடி அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழைய சூவிங்கம் ஆனது 9000 இயர்ஸ் பழசாங்க. கோழியால 13 வினாடி தான் உயரமா பறக்க முடியும் அப்படின்னு பதிவாயிருக்கு. ரோம் அப்படிங்கிற நகரம் ஒவ்வொரு கண்டத்திலயுமே இருக்கு. ஆந்தைகள் மட்டும்தான் நீல கலரை பார்க்க முடியும். யுஎஸ்ஏல இருக்கிற நெப்ராஸ்கா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சர்ச்ல மூக்கு சிந்துறதும் பாப் பண்றதும் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள். ஜிராஃபி அதோட காதுகளை 21 இன்ச் நாக்கால தான் சுத்தப்படுத்திக்குமாங்க. தோராயமா மனிதன் ஒரு நாளைக்கு 10 தடவை சிரிக்கிறான். அண்டர் கிரவுண்ட் அப்படிங்கிற ஒரே ஆங்கில வார்த்தையில தான் UND அண்ட் அப்படிங்கிற ஸ்பெல்லிங் முன்னாடியும் பின்னாடியும் வரும். கொரோனா சொல்லிக் கொடுக்கிற லெசன் என்ன? நாளைய நினைச்சு கவலைப்படாம இன்னைக்கு உயிரோட இருக்கணும்ன்றத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இப்படிக்கு 2.0